ஷூ வந்து நானே கூட பத்திரமா வச்சுக்கலாம். பத்திரம் ரோட்ல இருந்து சாப்பிடலாம் முடிவு பண்ணி இங்க இருந்து சாப்பிட்டுருக்கோம். அந்த புகையெல்லாம் போறது, புகையிலேயே மேகம் போறது எவ்வளவு அழகா இருக்கு. என்ன தெரியும் ஏன்னா தங்க சார் அப்படிதான் சொல்லி இருந்தாரு. நீ 2 நாள் வீட்டுல அவரு வீட்டுல டியூஷன் போய் படிச்சு ஒரு சைடுல பாருங்க கூட 5 ஜானு தாண்டி போயிட்டான். நீ எல்லாம் போட்டு எத்து இருக்கான். சும்மா இருக்கு ஃபுல்லா வெளிலே நிக்குதுடா. பாவண்டா நீ போமா. இன்னைக்குள்ள ரைடு எங்கன்னா பொன்முடி போகலான்னு தான் இருக்கும். போய் என்ஜாய் தர மாஸ் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் காய்ஸ், நம்ம வெளியே இறங்கியாச்சு. இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு வருவோம், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பெட்ரோல் எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. டைம் இப்போ கரெக்டாக ஒரு 8:30 ஆச்சு. நம்ம இப்போது அந்த பொன்முடி தான் போயிட்டுருக்கோம். என் வீட்டிலேருந்து எப்படியும் ஒரு 75 கிலோமீட்டர் காட்டுது. ஆனால் நல்ல மழையாக இருக்கிறனால நான் பாருங்கள் ஃபுல்லாக கவர்லாம் போட்டு தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நம்ம பில்லியன் ரைடராக நம்ம கூட நம்ம ஜான் தான் இருக்கிறான். அவன் யார் என்னன்னு நான் அப்புறம் உங்களுக்கு காட்டி தரேன். நல்ல மழையாக இருக்கிறனால கேமரா யூஸ் பண்ண முடியல. ஸோ தான் இப்படி அவன்கிட்ட சொல்லி பேக்லேயே வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்க சொன்னேன். இங்கே பாருங்கள் காய்ஸ், ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. நாங்கள் ஃபுல்லாக நினச்சி தான் போய்ட்டுருக்கோம். நம்ம கூட அதுக்கப்புறம் 2 பைக்ஸ் வருது. மொத்தம் 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. டோட்டலாக என்னையும் சேர்த்து 6 பேர் நாங்கள் போயிட்டுருக்கோம் இந்த ரைடுக்கு. ஹலோ கைஸ், நம்ம வந்து இப்போ என்னன்னா பொன்முடிக்கு போயிட்டு இருந்தோம். பொன்முடிக்கு போயிட்டு இருந்த வழியில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, சரி நம்ம அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் கைஸ் என்ன ஆச்சுன்னா, ஒருத்தன் திடீர்னு எடுத்து ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். இல்லை, அது எங்கள் ஃப்ரெண்டு தான். அவன் என்னென்னா விளாக் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே ஃபன் பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்கள் கைஸ். அப்புறம் கைஸ் ஏமாற்றிட்டாங்க கைஸ். நாங்கள் இப்போ மேலே தான் வந்தோம். பொன்முடியில் மேலே க்ளோஸில் இருக்குது. என்னாச்சுன்னா ஒரு ரோடு வேலை நடக்கிறதுனால எங்களை மேலே விடலை. இப்போ நாங்கள் ஒரு 5-10 கிலோமீட்டர்ஸ் கீழே தான் நிற்கிறோம். இங்கே வந்து இன்னும் 2-3 ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் பக்கத்தில் வேற ஒரு ஸ்பாட் இருக்குது. இவ்வளோ தூரத்தில் வந்தனால இனி அந்த மீன்முட்டி ஃபால்ஸ்னாக்க அந்த இடத்துக்கு பேர். சரி, அங்கேயும் போயிட்டு அந்த இடத்த பார்த்து பிளாக் பண்ணிட்டு போகலான்னு. ஹலோ கைஸ், நம்ம இப்போ என்னன்னா பொன்முடிக்கு போகலான்னு வந்தோம். அங்கே உள்ள ஒன்றோட இல்லை. பின்ன நாங்கள் அப்படியே மலையாறு பொன்முடிக்கு போகலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். ஜியோலின் வந்து பேக்கில் இருந்து காரெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து டக்குன்னு ட்ரெக்கிங் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஓகே. கிரேசி பண்ணுறது எல்லாமே போய் காய்ஸ் நம்பாதீங்க. நாங்கள் மேலே போகிறத பார்த்தோன்னே நீங்கள் ட்ரெக்கிங் தான் பண்ணுறீங்கன்னு நினச்சிடாதீங்க. நாங்கள் எதுக்கு போகிறோன்னா, மேலே எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உட்காந்து சாப்பிட்லான்னு தான் மேலே போனோம். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, மேலே நடந்ததை நீங்களே பாருங்கள். மேலே இதேமாரி அட்டையெல்லாம் நிறைய வந்து சாப்பாடில் ஏற பார்த்து அப்புறம் நாங்கள் இங்கே இருந்து சாப்பிட்டோம். நீங்களே பாருங்கள். மரம் போலையாக இருக்குது அந்த கிட்ட நிற்க செடி. பொன்முடி க்ளோஸ் ஆகினால எனக்கு போக முடியல. இப்போ ரோட்டில் இருந்து சாப்பிடலான்னு முடிவு பண்ணி இங்கே இருந்து சாப்பிட்ருக்கோம். நான் எல்லாம் நிறைய வந்து பார்க்குறது என்ன பண்ணுறேன்னு தெரியும். நான் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் விளாக் பண்ணுறது. அப்புறம் நாங்கள் வந்து இப்போது மீன்முட்டி ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ அங்கே தான் நிற்கிறோம். ஹெல்மெட் இதுக்குள்ளோடி போட்டு எடுத்தோம்னா இங்கே விளாக் எடுக்கிறது 4-5 பேர் தெரியாது. இதுக்குள்ள வந்துட்டு இதுக்குள்ள சொல்லுவோம். அங்கே மேலே பாருங்கள், நாங்கள் இந்த சைடு பைக் எல்லாம் பார்க் பண்ணியாச்சு காய்ஸ். பார்க் பண்ணிவிட்டு அந்த சைடு மேலே பாருங்கள், அங்கே போக முடியல. அந்த பொன்முடி ஹில்ஸ் பாருங்கள், அந்த புகையெல்லாம் போகிறது, புகையிலேயே மேகம் போகிறது எவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையாக இருக்குது. மிஸ் பண்ணிட்டேன். இதுதான் என்ட்ரன்ஸ். இனி இதில் ஓடி போக வேண்டியதான் உள்ள. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கல்லார் எக்கோ டூரிசம்க்கு தான் வந்திருக்கோம். கல்லார் எக்கோ டூரிசம் பருத்திப்பள்ளி ரேஞ்ச் திருவனந்தபுரம் டிவிஷன். சரியா, அது பக்கத்தில் தான் இருக்கோம் பாருங்க. இனிதான் உள்ளே போகிறோம். இல்லை டிக்கெட் எல்லாம் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபா. வண்டி கொண்டு போனோம்னா 15 ரூபா எடுக்க வேண்டியது இருக்கும். சரி வாங்க காய்ச்சி நம்ம உள்ளே போகிறோம். ஒரு டிக்கெட்டில் எல்லாம் இருக்கும் கைஸ். நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ ஆளுக்கு 30 ரூபாய்க்கு டிக்கெட்டு. 6 பேர் மொத்தம் நாங்கள் வந்திருக்கோம். எல்லாரும் சேர்ந்து டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஒன்று பார்த்தேன் காய்ஸ், நான் உங்களுக்கு காட்டி தராம விட மாட்டேன். அதை நீங்களும் பார்க்கணும். நான் பார்த்ததை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். வாவ், செமையா இருக்கு. பார்த்தாலே சும்மா புல் இருக்கு.
வாங்க காய்ஸ், நம்ம மெதுவா இந்த தண்ணிக்குள்ள இறங்கி கால் வச்சுக்கோ. செம்ம கூலா இருக்கு காய்ஸ், செம்ம கூலா இருக்கு, அழகா இருக்கு. என்ன ஃபர்ஸ்ட் டைம் காய்ஸ் இந்த இடத்துல நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். சூப்பரா இருக்கு ஆனா இடம் எல்லாம் பாக்குறது. வாவ். ஏய் இங்க வாங்க, இந்த சைடு நல்லா இருக்கு, இப்படி போ. இந்த டைம்ல கோப்ரோ ரொம்ப மிஸ் பண்றேன். கோப்ரோ இருந்திருந்தா எவ்வளோ அழகா இருந்திருக்கும். சும்மா போறேன்டா, இந்த இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். புதுசா ஃபர்ஸ்டா வந்தனால இந்த இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. இது பக்கம் அவ்வளவு கேவலமா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து பைக்ல வந்துருந்தோம், நல்லா இருந்திருக்கு. ஃபுல்லா ஆஃப் ரோடிங். என்ன பண்றது, நாங்க வந்து நடை போனதுதான் ரொம்ப விரும்புறோம். மரத்தை பாரு, வேற லெவல்ல இருக்கு. இந்த மரத்தை நாங்க போகும்போது வீட்டுக்கு கொண்டு போயிடலான்னு ஒரு பிளான்ல இருக்கோம். வீட்டுல எங்க நடுறது? எங்க போயிட்டு இருக்கோம் நீங்க இல்ல அப்படின்னா நம்ம மீன்முட்டி ஃபால்ஸுக்காக போயிட்டு இருக்கோம். நம்ம பாக்குறது வந்து அப்படியே அவன் நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் காட்டி கொடுக்கும். வீட்டு நீ அதர் கேங்க ஓடு. எந்த காரணம் எகத்தாளமா கட்டுற போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. கோப்ரோ கண்டிப்பா வாங்கியால. அது எவ்வளவு நேரம் சார்ஜ் நிக்கும்? 2 மணி நேரம். அவ்வளவு நேரம் தானே? அவ்வளவுதான். அப்ப பேட்டரி எக்ஸ்டெண்ட் வாங்கணும், ஒரு 4-5 வாங்கலாம். மாட்டு பண்ண இங்க வீடு எல்லாம் இருக்குல்ல. வீடா வீட்டுல வேலைக்கு தங்க இடம் மாதிரி ஆபீஸ் ஹோம் வந்துட்டு இருந்தோம். 2 வழி இருக்கு, எந்த சைடு போறதுன்னே கன்ஃபியூஷனா இருக்கு. இங்க ஒரு கார் இருக்கு, கார் இருக்கு. நம்ம இந்த சைடு போறதா நல்லா இருக்கு. பைக்ல என்ன வந்திருந்தா இனி நல்லா இருந்துங்க. இந்த இடம் வந்து செல்லம் அந்த சைடு போய் இந்த சைடு வராங்களோ. நாங்க வந்த இடத்துல புலி பாத்துட்டோம். புலி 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 ஸ்டாச்சு அது என்ன ஃப்ரீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓ இங்க எல்லாம் பிடிக்க வச்சிருக்காங்க. இந்த கல்ல வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இது என்னது? விட்டுலா? இதே பேர் என்ன? விட்டுலா? ஆ 4 சைடும் பில்லர் இருக்கு பாரு. 4 சைடும் பிடிச்சிருக்காரு, இடையில மட்டும் தான் இல்ல. அப்படியா? அதனால தாங்குமா? சிவில் இன்ஜினியர். இதான் கேண்டிலிவர் பீம். தங்கம் சார் கேட்ட சொல்லுவானு தெரியும். ஓவர் கேங்கிங் அப்படி என்ன தெரியும்? என்ன தெரியும்? ஏன்னா தங்க சார் அப்படிதான் சொல்லி இருந்தாரு. ஏன்னா தங்க சார் அப்படிதான் சொல்லி இருந்தாரு. உனே என்ன சொல்லி இருந்தாரு? நீ 2 நாள் வீட்டுல அவரு வீட்டுல டியூஷன் போய் படிச்சு எல்லாரும் ஒரு சைடு இருக்கு, ஒரு சைடுல இல்ல. இங்க அப்ப இது என்ன சப்போர்ட் இருக்கு? என்ன பாட்டி இல்லாத இருக்கான் பெரிய பையன் வேலை யார விடாதான் இறக்கணுமா? சும்மா நல்ல பாலி பாட்டி சின்ன பிள்ளைகள் இறக்கணுமா ஏத்தணுமா? நான் வந்து நம்ம அகிலேஷ் பிள்ளைய கூட்டிட்டு வரல, இல்லன்னா இல்ல சரக்கு விளையாட்டு ஒரு வீடியோ போட்டுருக்கலாம். என்ன பண்றதுக்கா இல்லையா? நீ எல்லாம் போட்டு இத்து இருக்கான், சும்மா இருக்கு. பாட்டி செல்லி அவ எல்லாம் இத்து இருக்கு, தொடாதீங்க. 15 ரூபா 30 ரூபா வாங்கணுமா? நமக்கு உடஞ்சா அதுக்கும் சேர்த்துதான் வாங்கு. சரி சரி, அப்போ உடச்சிட்டு கிளாஸ்லயே ஒன்னேதான் ஃபர்ஸ்ட் மார்க் இல்லையா? இல்ல கேர்ள்ஸ் இல்ல பாய்ஸ்ல பாரு. ஃபாதர் தானே போட்டி, நீங்க 2 இருந்தானே அடி பிடிப்பியா? ஏன்னா ஃபர்ஸ்ட் வாங்க ஃபாதர்னா எங்க கிளாஸ்ல வந்து ஒரு ஃபாதர் வந்து படிச்சாரு இன்ஜினியரிங். அப்படி கூட்டிச்சுல அவர் 30 ஆச்சு இல்ல. அப்போ அவருக்கு வந்து அவருக்கு என்னன்னா அவர் நல்லா படிப்பாரு, இவனை நல்லா படிப்பான். சரியா? இப்போ சம்பவம் என்ன ஆகி போச்சுன்னா 2 அடி வந்துட்டு. அடி எனக்கு தான் ஃபர்ஸ்ட் மார்க், ஆனா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் மார்க்.
அவதி அப்ப இவன் தானே ஃபர்ஸ்ட் அவரு ஒரு நிறைய அவரு அதுல 4ஆம் செமஸ்டர்ல உங்க அரியரே இல்லையா ஒரு பார்த்தேன். இவனுக்கு அரியறே இல்லையா? 4ஆம் செமஸ்டர் வரலாம். நல்லா படிப்பான் இவன் வந்து ஃபுல்லா உங்களுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணினா இவன் வந்து கிவ் அவே தருவான். வீடெல்லாம் சும்மா எடுத்து தருவான். வீடெல்லாம் கட்டிடுவான். சிவில் இன்ஜினியர் தான் படிச்சிருக்கேன். வீடு கட்டிடுவான். இவன் வந்து பில் எல்லாம் எழுதுவான். பில்லு இன்னைக்கு வந்திருந்து 3-4 இடம் எழுதுனா நான் உங்களுக்கு வீடியோ கிளிப் சைடில் ஆட் பண்றேன். சரியா? பாருங்க காய்ஸ் எப்படி எழுதுறாங்க. வண்டி ஓடிட்டு இருக்கும்போதே வேலையில் அவ்வளோ சின்சியர். நிறைய பில் எல்லாம் போடுவான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பில் எல்லாம் சொந்தமாக வச்சிருக்கேன். நிறைய பில் அடியில் இந்த கார்பன் பேப்பர்லாம் வச்சு எழுதும். அவனுக்கு ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா அப்படி உருட்டி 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 அப்படி செமையா இருக்கு. நான் திடீர்னு சிலந்தி பார்த்தேன். இங்கே இருக்கு பாருங்க. என்ன அழகாக கட்டி வச்சிருக்காங்க கண்ணில். வா இதெல்லாம் இருக்கு. சைடில் ஃபுல்லாக ஜல்லுன்னு சவுண்டு இருக்குதுல்ல, ஃபுல்லாகவே தண்ணி ஓடுறது தான். நாங்கள் அந்த ஒரு ஆறு பாயுதுன்னா அதுக்கு சைட் ரோடு தான் நடந்து போகிறது மாதிரியே இருக்குது. சைடில் எல்லாம் பார்த்தீங்களா ஃபுல்லாக தண்ணி தான். அதாவது வந்து நான் வந்து திடீர்னு ஜெனிஸில் பேபிடால பார்த்தேன். நம்ம கும்பல அதை சுத்துவோம். நாங்க ஐயோ கத்துவோம். நம்மள்ட்ட கிம்பல் இல்ல. இந்த இடத்த எல்லாம் பாருங்க காய்ஸ், இனி ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் இருக்கும். பெருசு மேலே ஏறது மாதிரியே இருக்குது. இனி இதே மாதிரி நிறைய தூரம் போக வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். மாட்டு சாணம் எங்கோடியெல்லாம் சுத்தி கூட்டிட்டு போறான். 1 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் போகணுமா? ஏன்னா வந்தனா கத்தம். நான் என்ன செய்வேனா அதை பார்த்து விளாக் பண்ணுவேன். நீ என்ன பண்ணுவ? அப்ப நீ என்ன பண்ணுவ? ஓடனா துரத்தம் வளைஞ்சு ஓடனா அது பாம்பு மாதிரி வளைஞ்சு வரும். யானைக்கு வளைஞ்சு ஓடனா மூச்சு முட்டம். இது பாத்தீங்களா? இது வந்து ஸ்கெட்ச் பென் மாதிரி இருக்குல்ல. அப்போ இங்க வந்துருக்கு. ஸ்டோரியும் போட டவரம் இல்ல. இது திரும்ப சாவும் போல நம்ம. ஆனா ஸ்ட்ரைட்டா பார்க்கலாம் போலியா இருக்கு. வீடியோல பாக்கிறதோட செம்ம வைபா இருக்கு. நீ ஐபிஎஸ் அவங்க எப்பவும் கூப்பிட்டு இருக்கு. அந்த படியெல்லாம் பார்க்க செமையா இருக்கு. ஓ மறையலாம் செம. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஓலையில் ஏதோ வீடு மாதிரி கட்டி வச்சிருக்கு. அதில் வந்து உட்காரவங்களா இருக்கும் சும்மா. ஆனால் பார்க்க நல்லா இருக்குது. கீழே பார்த்தா ஃபுல்லாக வேறு சுருண்டு மடங்கி கல் பாறை. அம்மா சூப்பராக இருக்குது இடம் பார்க்கவே. நீ இங்கேருந்து தான் தண்ணி வந்துருப்போம் நம்ம கை கழுவுன இடத்துல. வாவ் மறையெல்லாம் அல்டிமேட்டு. அம்மா இது பார்க்க இது நம்ம இது ஜியாகிரஃபியில் வருமே, நேஷ்னல் ஜியாகிரஃபியில் வர மாதிரியே இருக்குது இடம் எல்லாம் பார்க்குறதுக்கு. ஏதோ டிஸ்கவரி சேனலில் பார்க்குறது மாதிரியே இருக்குது. போலி வேறு லெவல் இடம் எல்லாம் அல்டிமேட்டு. பெரு வழியாக தண்ணியை பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாவ் வாவ் தண்ணியெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. வாவ் இங்கே பக்கத்தில் அந்த சைடெலாம் இங்கே குளிச்சு நிற்காங்க. ஆனால் இந்த இடத்துல குளிக்க வேண்டாம். நம்ம மேலே இனியும் போக வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்து லாஸ்ட்டாக குளிக்கலாம். வழியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது. சைடில் வந்து நம்ம நடந்து போகிறதுக்கு பிடிக்கிறதுக்கு கயர்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இடமே பக்காவாக இருக்குது. முடிஞ்சா
மேலேயும் போகலாமோ? டேஞ்சர் சோன். அருவி பக்கத்தில் வந்தாச்சு. இதோட முடிஞ்சில்ல? அந்த பையன் எங்க ஜென்ஸு காணல. ஃபைனலி நம்ம இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு அருவியை பார்த்தாச்சு கைஸ். வேறு லெவலில் இருக்குது அந்த தண்ணியெல்லாம் பார்க்குறதுக்கு. ஆனால் எல்லாம் லைட்டாக மழையை அந்த தூத்தலோட அப்படி இருண்டு அழகாக இருக்குது. உள்ள அந்த ஒயிட்டாக தண்ணி பாயிறது தான் அல்டிமேட்டாக இருக்குது. இவன் ஜான், ஜியோலின், அஜித், ஜெனிஸ், அதுக்கப்புறம் தான் வந்து சேர்ந்தாரு அருணகிலேஷ். பொன்முடி எல்லாம் தோப்பலாம். அந்த வார்டெல்லாம் உருளப்பட்டது நிறைய நடக்கும். 1 மாதம் ஆகிடும். 1 மாதம் 5 மாதம் டைம்லாம் வருது. ஓணத்தில் எப்போ வச்சுருந்தாங்க? ஓணத்தில் பார்த்து தொடர்ந்து லேட் ஆகும். இல்லை 2 மாதம் ஆகும். இங்கே சுற்றி இறங்கிலேருந்து வரணும். டெய்லி வரணும். அழகாக வசதியாக வரணும். எல்லாமே இங்கே நானும் 6 வருஷம் இருக்கலாம். 6 வருஷத்துக்கு நம்ம வேறு இடத்துல தமிழ்நாடு வந்து மாற்றாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா அவங்க வந்து டெய்லி அங்கே கூட நடந்து வந்து இந்த இடத்துல நமக்கு வேண்டியிருக்காங்க. மேலே வந்து மரம் எல்லாம் நிற்கிறது பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கு. ஹலோ மக்கா, எப்படி இருக்கு? என்ஜாய் பண்ணிக்கலாம். நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். இவன் இப்போ நல்ல ஒரே கடல். ஒரு டாஸ்க் உண்டு. என்னன்னா நீங்க இங்க வராதீங்க. என்ன சூப்பரா இருக்கு. இதோ உன பார்த்து இப்படி சொல்லாத. என்ன விஷயம் வந்தாலும் வேஸ்ட் தான். ஓகேயா, எல்லாம் சூப்பரா இருக்கு. நீங்களே வீடியோல பாத்துருப்பீங்க. நீங்க ஒரு பைப்பை திறந்து தண்ணி பாத்துட்டு வீட்டுல இருங்க. ஆமா, இவனே வீட்டுல பைப்பை திறந்து விட்டுருக்கீங்க. அதுல இருப்பானா? நிறைய நேரம் அப்படிதான் இருப்பானா. அஜித் நீ பார்த்தத உனக்கு ஷேர் பண்ணு. சொல்லு. சூப்பர். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே. நீ பார்த்தது சொல்லு, எப்படி இருந்து? சரி, கேமரா லைட்டா கூட்டானா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். சூப்பர்னு கூட சொல்ல மாட்டான். நல்லா சிரிச்சேன். சொல்லு, நீ என்ன அங்க பார்த்த, உனக்கு என்ன பிடிச்சிருந்ததுல பிடிச்ச விஷயத்த சொல்லு. எனக்கு எதுவுமே பிடிக்கலையா? ஏன் அப்படி? நான் எதிர்பார்த்த வந்த எதுவும் இங்க இல்ல. என்ன எதிர்பார்த்து வந்தீங்க? இப்படி போ. சொல்லுங்க, என்ன எதிர்பார்த்து வந்தீங்கன்னு சொல்லுங்க. அது அஜித்து சொல்லுங்க. நீ தானே எதிர்பார்த்து வந்த. என்ன எதிர்பார்த்து வந்தேன்னு சொல்லு. இல்ல நீ என்ன நினைச்ச? ஹெலிகாப்டர்லாம் இருக்கும் அப்படியா? ஹெலிகாப்டர் ஃபிளைட் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நினைச்சா? ஓ, நீ பார்த்ததுல உனக்கு என்ன பிடிக்கும்டா சொல்லு. சொல்லு. நம்ம பார்த்ததுல வந்துட்டு அகில் நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து நான் ரொம்ப லைக் பண்ணேன். சரி. அடுத்தது வேற என்ன பிடிச்சிருந்துச்சு? வேற எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. அங்க போயிட்டு பார்க்க விட்டு எங்களை வெறுப்பேற்றிட்டாங்க. நாங்களும் குளிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஓகே, சூப்பர். நீ தான் உண்மையை நிறைய சொல்லிருக்க. ஜான் பாருங்க. ஜான் கூட 5 ஜானு தாண்டி போயிட்டான். ஜான் ஏய் நில்லுடா. டேய் ஒரே ஒரு வார்த்தை. சூப்பர் நான் சொல்லிட்டு போ. நில்லு. ஜான் நில்லு, அவசரப்படா. நில்லு. இதை பார்த்து சொல்லு. நீ அங்க என்ன பார்த்தவன, என்ன பிடிச்சிருந்தான்? ஓகே, போகலாம். அவ்வளோ போதும். அவன் ஓடினதுக்கு இவ்வளோ சொன்ன சந்தோஷப்படுங்க. சரியா? அதாவது என்ன மீனை பிடிச்சிருந்தது என்னன்னா, அந்த அருவி வந்து ஆபத்தான ஏரியா பார்த்து போட்டேன். அதாவது எனக்கு பிடிச்சிருந்தது என்னன்னா, இந்த மாதிரி நிறைய வேஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு. இந்த படி மாதிரி எல்லாம் இருக்கு.
வெட்டினதில்லை, இயற்கையாகவே இந்த பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. வேற லெவலில் நல்லா பிடிச்சிருக்கு. மேலே வந்து தண்ணி வந்து அந்த பாறையில் எல்லாம் பாஞ்சு வர்றது பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேருந்து நாங்கள் நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுப்போம், ரீல்ஸ்ல எல்லாம் வரோம் அந்த வீடியோஸ். ஓகேவா? என்ன இந்த இடம் வந்து எதுக்கு விடலாம்னா, உங்களை கப்பிள்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வர இதுக்கு எல்லாம் கொள்ளலாம். கொஞ்சம் மறைவா இருக்கு. ஓகே, உங்களுக்கு தோணுது போல எல்லாம் இன்னைக்கு சுத்தி காட்டலாம் இதெல்லாம் வந்து. சரியா? அப்படி அவங்களுக்கு இந்த அருவி எல்லாம் காட்டி விடுவோமோ நல்லா இஷ்டப்படும் நிறையா. ஓகே, சரியா? எல்லாம் இருக்கு. பைக் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போட்டா செம்மையா இருக்குடா. இந்த இடத்த பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு. ஃபுல்லா பாறையாக நீங்க செவருன்னு நினைக்கூடா, இதெல்லாம் பாறையாக பாருங்க. பாத்தீங்களா இவ்வளவு பெரிய செவருன்னு நினைச்சிடாதீங்க, இது பாறையாகும். கரெக்டா உங்களுக்கு இந்த இடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா போயிடும். பாத்தீங்கன்னா வேற லெவல் இருக்கு இந்த இடம் எல்லாமே. மேல பாத்தீங்கன்னா வேற லெவல் காய்ஸ், சும்மா தகர்த்தாச்சு. உங்களுக்கு நான் பேக் கேமரால காட்டி தரேன் எப்படி இருக்குன்னு. பாத்தீங்களா இவங்க எல்லாம் இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்துல வர விருப்பம் உண்டுன்னா நான் கீழே வந்து அந்த லொக்கேஷனை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்றேன். ஓகேவா? இங்க பைப் எல்லாம் இருக்கு, செம்மையா இருக்கு பைப். இந்த இடம் வேற லெவல் காடு. அப்படின்னா இருட்ட, எங்களுக்கு கேமரால பார்க்கும்போது வெட்டமா தெரியுது, இருட்டா இருக்கு. அதாவது செம்மையான இருட்டாகும், சரியான இருட்டு காய், சரியான இருட்டு. எங்களுக்கு கண்ணே காணல, நாங்க தத்தக புத்தக நாங்க நடந்து போறோம். பின்ன ஜெனிஸ் ஆந்த கண்ணானதால ஸ்பீடா போறான் பாச்சாலாம். அவனு ராத்திரி என் கண்ணு காண செம்மல நேரே பார்க்கும். அந்த கேமரால அந்த இது வரல பாத்தியா, என்னடா இருந்தாராம் கேமரால பார்க்கும் ஏதோ சும்மா அந்த அவ்வளவு ஈடுபடல. நேரில் உள்ளது அப்படியே காட்ட மாட்டேங்குது. ஆமா, ஏன்னு தெரியல. எவ்வளவு பெரிய டிஎஸ்எல்ஆர்னால நம்ம கண்ணு களவு வராது. அதுக்கு நாங்க டிஎஸ்எல்ஆர்ல எடுக்கணும்னு நினைக்காங்க, மொபைல்ல தான் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம வந்து இப்ப குளிக்க போறோங்க, நம்ம எல்லாத்தையும் சேஃப்டியா வைக்கணும். ஷூ வந்து நானே கூட பத்திரமா வச்சிருக்கேன், பத்திரமா. இப்பதான் கால்லாம் பிரிஞ்சிருக்கேன். என்ன ஆச்சுன்னு தெரியல, அது ஷூ போட்டு போட்டு வரைஞ்சிரும். சரி வாங்க போய் குளிப்போம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாருமே குளிச்சுட்டு நிற்கிறாங்க பாருங்க. நாங்களும் இதில் தான் இறங்க போகிறோம். பாருங்க நல்லா இருக்குல்ல இந்த வியூலாம் பார்க்கறதுக்கு. வாங்க கிளம்புவோம். பாறையெல்லாம் வழுக்கும், பார்த்து தான் போனோம். நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு அப்படி சேஃப்டியாக தான் போயிட்டுருக்கேன். நீங்களும் இந்த சைடெலாம் வந்தீங்கன்னா பார்த்து இறங்குங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு கூட தண்ணியில எல்லாம் விளையாட ஆரம்பித்தாச்சு. இடத்துக்கு எல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரமே வர பாருங்கள், சரியா? மத்தியான டைம் எல்லாம் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி வாங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும், டைம் போகிறதே தெரியாது. இல்லை நீங்கள் சாயங்காலம் தான் வந்தீங்கன்னா என்ன ஆகும்னா அப்புறம் சீக்கிரம் விரட்டி விட்டுருவாங்க. செக்யூரிட்டி எல்லாம் நிற்பாங்க, அவங்க சீக்கிரம் போங்க கிளம்புங்க அப்படின்னு விரட்டி விட்டுருவாங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து காலமே வாங்கி இந்த இடத்துக்கு வர பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கல் தூக்கி இருந்து விளையாடிட்டு இருந்தாங்க. சரி நான் பார்த்தேன், நீங்கள் சின்ன கல் தானே எடுப்பீங்க, நான் பெரிய கல் எடுக்கிறேன்னு பெரிய கல் எடுத்து விளையாட தொடங்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் உள்நீச்சல் அடிச்சுட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஒரு இடத்துல பாறையில் போயிருக்காங்க. லாஸ்ட்டு நான் போய் படுத்துட்டேன் காய்ஸ் ஒரு இடத்துல. நீங்களே பாருங்கள், இந்த இடத்துல செமையாக இருந்து சூப்பராக இருந்து. அந்த இடத்துல அப்படியே நிறைய நேரம் படுத்துக்கலான்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி அப்படி மேலேருந்து பாரு அருவி மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிட்டு இருந்தேன். நீங்களே பாருங்கள், கையை எடுத்து அப்படி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். சூப்பராக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்து, ரொம்ப ஜாலியாக இருந்து இந்த இடத்துல. அப்புறம் இவன் என்ன பண்ணுவான்னா அடிக்கடி தண்ணியில் மிதந்து அப்படியே பொம்மை மாதிரி கிடப்பான். சரி அடுத்து இன்னொரு ஸ்பாட்டில் போய் அந்த இடத்துல நல்ல தண்ணி வந்துட்டு இருந்து அங்கே மேலே ஏறலான்னு பிளான் பண்ணி ஒரு ஆளாக ஏறிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் நேரம் பார்த்தேன், ட்ரை பண்ணி லாஸ்ட் ஏறிட்டேன். இப்படி ஏறி மேலே நல்ல அந்த சைடு சறுக்கு மாதிரி இருந்து அடுத்து சறுக்கு விளையாட உறங்கிட்டோம் அந்த இடத்துல. அடுத்து ஒரு ஆளாக சறுக்கி இந்த இடம் சூப்பராக இருந்து. அவ்வளோ ஆழம் எல்லாம் கிடையாது, நமக்கு இடுப்பு அளவுக்கும் அதுக்கும் கீழே இருந்த அந்த தண்ணி இருந்து ரொம்ப ஜாலியாக இருந்த அந்த இடம். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கலக்குனாலும் பெரிய அளவு தெரியாது,
பாருங்கள் இந்த இடத்துல நான் கையெல்லாம் வச்சு உங்களுக்கு எடுத்து காட்டி தரேன். அந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியர் அப்படி நல்லா நீட்டாக இருக்குது. நீங்களே பாருங்கள். குளிச்சுட்டு வந்தாச்சு. என்னன்னா இந்த இடம் பார்க்கும்போது நிறைய கூழாங்கல் எல்லாம் கிடையாது. அதாவது கிறிஸ்டல் கிளியர் எவ்வளோ கலக்கினாலும் தண்ணி கலந்து போயிடும். அடியில் சில இடத்துல நிறைய மணல் ரெண்டும் பார்த்தாச்சு. ஆனால் தண்ணி பெரிய கலக்கல கலங்கினாலும் ஒரு 5 செகண்ட் 10 செகண்டுக்குள்ள கிளியர் ஆகும். நீங்கள் வேணா வந்து கலக்கிப்பாங்க. கலந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்கள் யூடியூப்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? அவங்க நாங்கள் 1 மணிக்கெல்லாம் இறங்கிருக்கோம். சரியா? மணி இப்போ என்ன டைம் எத்தனடா? 3:10 இருக்கு. 3:10க்கு தான் நம்ம வழி வந்துருக்கோம். அவ்வளோ நேரம் ஒரு ஜாலியாக இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து குளிப்போம். வேற லெவல் இதனால என்ன குளிர்னு தெரியல. அப்படி குளிரா செமையாயிருக்கு. நாங்கள் வந்து இப்போ வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் தலையெல்லாம் சீவிட்டு நிற்கான், ஒருங்கிட்டு நிற்கான். ஒருத்தன் எல்லாம் ஒருங்கி முடிஞ்சு ஹெல்மெட் எல்லாம் போட்டு அவனுக்கு எங்கேயோ போகணுமா மேட்ச். அவன் வந்து ஸ்டேடியம்ல விளையாட போவான். அவன் வந்து கிரிக்கெட் பிளேயர் ஆகும். அதுக்கப்புறம் எல்லாம் தலையெல்லாம் தொடச்சிட்டு மறக்காம இந்த பூட்டை திறக்கணும். திறக்கும் இல்லையே தம்பி, இதை பற்றி லைட்டா திறக்கட்டு. ஓகே, சாவியை சேஃப்டியா உள்ளவை. சாவியை சேஃப்டியா தம்பி. பேக் என்னன்னு தானே பார்க்குறீங்க. அதுக்குள்ளே வந்து என்ன பைக்கு தெரியுது. அதுதான் சும்மா ஒரு அதான் உன்னோட கொடுத்துரு. போகிற வழியில் ஏதாவது ஒரு சாய கடையில் போய் கொஞ்சம் நேரம் சார்ஜ் போடுவோம். 5 நிமிஷம் சார்ஜ் போட்டாலே 20% கிட்ட உண்மையாட்டு. போவோம், கிளம்பும். வண்டி எடுத்துட்டு போய் வண்டி எடுத்துட்டு. சவுண்ட் வித்தியாசமா இருக்கு. புல்லட் மாதிரி இருக்கு. பல்சர் சவுண்ட் போதே இல்லை. மொத்தம் நம்ம 72 கிலோமீட்டர் வந்திருக்கோம். 72. ஆமா, நம்ம எங்கிட்ட கிளம்பியாச்சு. ஜாலியா இருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நான் லென்த்தாக தான் தந்திருப்பேன். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இனியும் நிறைய ட்ரிப்ஸ் அடிக்கடி இதே மாதிரி போவோம். இந்த ரோட்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜாலியாக இருந்து ரைட் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அப்புறம் உள்ள பிளேசஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் குளித்தோம். அப்புறம் உள்ள அந்த காடு அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் சும்மா அப்படி அங்கங்கே ட்ராவல் பண்ணோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நல்லா ஃபன் பண்ணிவிட்டு நான் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி எங்கேயாவது ஒரு கடையில் போய் எல்லாம் டீ எல்லாம் குடிக்கணும். குடிச்சிட்டு கிளம்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. அதே மாதிரி வந்து நம்ம பொன்முடி டாப்புக்கு போக முடியலை. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. போன தடவை வரும்போது இந்த வளைவில் தான் இங்கே தான் வச்சு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். இப்போ அது பக்கத்தில் வந்தாச்சு. அதான் எங்கடே பண்ணணும். அதான் தானே வந்துட்டாங்க. அதான் 2வது வளைவிலே காணாம போச்சு. என்ன ப்ரோ ஒன்றாவே இல்லை ப்ரோ. அப்புறம் நாங்கள் டீ கடைக்கு வந்தாச்சு. இனி டீ எல்லாம் குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான் காய்ஸ். ஆமாம் காய்ஸ், நம்ம டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது செம்ம கிரேஸியாக இருக்குது காய்ஸ். இந்த வீடியோ பாருங்கள் காய்ஸ், நாங்கள் வாரது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதேமாரி ரொம்ப நிறைய ட்ரிப்ஸ் எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இதேமாரி நிறைய ட்ரிப்ஸ் எல்லாம் போகிறதுக்கு நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கி விட்டுருங்க. சரியா? இதேமாரி நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக உங்கள் யூடியூப்பில் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அப்புறம் மொத்தமாக நாங்கள் வந்து எத்தனை கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணோன்னா 143 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். நான் அந்த கிளிப்பை உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன். ஓகே காய்ஸ், நீங்கள் எங்கே இருந்தாலும் சேஃபாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.